ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தியோகபூர்வ அழைப்பை ஏற்று 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு மாலைத்தீவு ஜனாதிபதி முகமது மொய்சு மற்றும் அவரது பாரியார் உள்ளிட்ட 20 பேர் அடங்கிய உயர்மட்ட குழுவினர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவினால் மாலைத்தீவு ஜனாதிபதி வரவேற்கப்பட்டார். விமான நிலையத்தில் அவர்களை வரவேற்பதற்காக விசேட வரவேற்பு நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தன. இலங்கைக்கான மாலைத்தீவின் உயர்ஸ்தானிகர், வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் உள்ளிட்டோரும் அதன் போது இணைந்திருந்தனர். மாலைத்தீவு ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தை உறுதிப்படுத்தி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள நினைவு புத்தகத்தில் விசேட பதிவிட்டார். 2023ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக பதவியேற்ற கலாநிதி முகமது மொய்சு இலங்கைக்கு விஜயத்தை அதன் பின்னர் முதன்முறையாக மேற்கொள்கின்றார். மாலைத்தீவு ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தின் போது இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய உள்ளிட்ட உயர்மட்ட தரப்பினருடன் விசேட பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட உள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்புகளை வலுப்படுத்தும் வகையில் ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட உள்ளன. மாலைத்தீவு ஜனாதிபதி எதிர்வரும் 6ஆம் தேதி தனது விஜயத்தை நிறைவு செய்து நாட்டிலிருந்து பயணமாக உள்ளார்.